ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ட்ரை பண்ண ஸ்கெட்சு ஆஃப்ரிக்கன் ஜக்கானா. இது ரொம்பவே சின்ன சைஸ் பறவை. இது குளம் குட்டைகள் இருக்கிற பகுதியில் இதை பார்க்கலாம். இதை ஜீசஸ் பேர்ட், லில்லி வாக்கர்னு கூப்பிடுவாங்க. இதுக்கு ஓவர் சைஸ்டு ஃபீட் இருக்குது, ரொம்பவே நீளமான கால் விரல்கள். இதை பயன்படுத்தி குளம் குட்டையில் இருக்கிற சின்ன சின்ன இலைகள் மேலே இதனால் நடக்க முடியும். அதை பார்க்க இது தண்ணியில் நடக்கிற மாதிரி இருக்கும், அதனால தான் ஜீசஸ் பேர்ட்னு சொல்கிறாங்க. இதோட கால் ஷேப் இப்படி இருக்கிறதுனால தான் இலை மேலே காலை பரப்பி வச்சு பேலன்ஸ் பண்ண முடியுது. இதே நார்மல் பேர்ட்ஸுக்கு இருக்கிற மாதிரி இருந்திருந்தால் அது ஒரு சிங்கிள் பாயிண்டில் ஃபோக்கஸ் பண்ணி அது தண்ணியில் முழுங்கிடும். இவைகள்கிட்டேருந்து கற்றுக்கலாம். லைஃப்பில் பேலன்ஸ் பண்ண போதும் ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தால் மற்ற சில விஷயங்கள் அன்பேலன்ஸ் ஆகி லைஃபே வேஸ்ட் பண்ணிடுவோம். ஸோ லைஃப்பில் எல்லாத்தையும் சரியாக பேலன்ஸ் பண்ணிக்கிறது நல்லது. தேங்க்யூ.